ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் கிளாஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படின்றது என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, மெசேஜ் வந்து பண்ணி கேட்குறீங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். பிருந்தா மேம் வந்து இந்த கிளாஸ் வந்து அட்டென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு பாடி மெஷர்மெண்ட் அளவெடுத்து ஃபார்முலா யூஸ் பண்ணி, அதாவது அவங்க பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து போட் நெக் வச்சு கட்டிங் வந்து பண்ண போகிறாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் ப்ளவுஸ் தான் அவங்க பொண்ணுக்காக வந்து பண்ணுறாங்க. ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் எல்லா டவுட்டையும் கேட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து கற்றுக்க முடியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி என்னாலையும் சொல்லித்தர முடியும். அதுதான் நீங்கள் இப்போ இதில் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதையும் கேட்டு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு சேர விருப்பம் இருக்குது அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. மேம் சொல்லுங்கள் மேம். ஆமாம் மேம், ஆமாம், விட்டுருங்க. ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்குங்க மேம் ஃபஸ்ட்டு. மேம் பேக் ஹைட்டு 13, அரை இன்ச் தையல் சேர்த்து 13. 13 அரை இன்ச் தையல் சேர்த்து 14ங்களா? ஓகே மேம். மேலே ஒரு லைன் போட்டுக்குங்க மேம். 7 வைங்க மேம். 7 வேணாம் மேம், 6.25 வைங்க. சின்ன பொண்ணு தானே, இல்லைன்னா ரொம்ப ஷோல்டர் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். மேம் 2 + 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்து 2.25 வந்து வச்சுக்கோங்க மேம். மேம் கொஞ்சம் டார்க்காக மார்க் பண்ணுறீங்களா? வீடியோக்கு தெரியலை. மேம் இப்போ வந்து பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு மேலேருந்து 3.5 வச்சுக்கோங்க மேம், டாப் லைன்லேருந்து. அது அப்படியே பாக்ஸ் போட்டுக்குங்க. ஆமாம் மேம், அப்படியே நீங்கள் கையிலேயே டிராயிங் பண்ணிக்கலாம். போர்ட் ஷேப் எடுத்துக்கங்க. ஓகே மேம். ஓகே மேம். மேம் ஆம்ஹோல் லென்த் வந்து 6.25 எடுத்துக்கங்க மேம். மேலே டாப் லைன்லேருந்து மேம். ஆமாம், ஷோல்டர் வித் எவ்வளோ வைக்கிறோமோ அது அப்படியே நீங்கள் ஆம்ஹோல் லென்த்துக்கு எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பாப்பாக்கு எவ்வளோ மேம்? 34 மேம். 9.5. அதுலேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு மேம். மேம் கீழேயும் அதே அளவு வச்சுக்கோங்க மேம். கீழேயும் 9.5 வந்து எடுத்துக்கங்க. அதுலேருந்து 1.5 இன்ச். மேம் இன்னும் ப்ளவுஸை உங்கள் பக்கம் கொஞ்சம் மேலே இழுத்துக்குங்க மேம். ஓகே மேம். ஓகே மேம். ஆர்ம் ஹோல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் அந்த கார்னரில் பாக்ஸில் மார்க் பண்ணி. ஆமாம் மேம். போட் நெக்கு, ஹை நெக்லாம் வரும்போது இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் டெப்த்து கீழே இறங்கும் போது 1/2 இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டுக்குங்க. ஓகே மேம். மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சில் வந்து கிராஸ் லைன் போட்டுக்குங்க மேம். ஷோல்டர் பக்கம் இல்லை, ஆர்ம் ஹோல் சைடு. ஆமாம் மேம். இது மேம் அந்த சைடு நீங்கள் நெக் சைடு பண்ணுறீங்க, ஷோல்டர் சைடு கிடையாது. அங்கே இது பக்கம் ஆர்ம் ஹோல் சைடு. ஆமாம் மேம், அப்படி தான் வரணும். நம்ம நார்மலாக ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக் சைடு பண்ணுவோம். ஓகே மேம். அதில் இருந்து கீழே 1/2 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் ரவுண்டு செக் பண்ணுங்கள். கிராஸ் லைன்லேருந்து கீழே 1/2 இன்ச் எடுத்துக்குங்க. ஓகே, இப்போ அதுக்கு கீழே இருந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம போட் நெக்கு, ஹை நெக்லாம் வந்து பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பேக் சைடுமே ஆர்ம் ஹோல் டெப்த்து கொடுத்துருவோம் மேம். ஆனால் ஷோல்டர் பக்கம் கொடுக்கணும், ஆர்ம் ஹோல் சைடு பக்கம். 8. ஆனால் பாப்பாக்கு எவ்வளோ மேம்? 7.25 வருது. ஓகே மேம். இல்லைனா 6 இன்ச்சே வைங்க மேம், போதும். மேலே டாப் லைன்லேருந்து 6 வைங்க.
மேலேருந்து கீழே 1/2 இன்ச் விட்டுட்டு செக் பண்ணுங்க மேம். கரெக்ட்டா 7.25 ஒரு பாயிண்ட் இருக்குங்க மேம். ஓகே மேம். அந்த வளைவு மட்டும் லைட்டா ஒரு பாயிண்ட் மேல தூக்கி போடுங்க மேம். இந்த வளைவுங்களா மேம்? ஆமா, ஆமா. அது கொஞ்சம் 1/2 இன்ச்ல போட்டத 3/4 இன்ச்ல அப்படியே போட்டுக்கங்க. அது லைட்டா நீங்க அப்படியே கையிலேயே டிராயிங் பண்ணிக்கங்க. ஓகே. ஒரு பாயிண்ட் மேல தூக்கி போட்டீங்கன்னா, செக் பண்ணும்போது நமக்கு அந்த 7.2 வந்துரும். ஓகே மேம். மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்ட்டா இருக்குங்க மேம். ஓகே. சூப்பர் மேம். ஓகே. இப்ப கட் பண்ணிருங்க மேம். நைஸ். ஷோல்டர் அந்த கிராஸோட அப்படியே மார்க் பண்ணியிருக்கீங்களா? கிராஸோட தான் மார்க் ஆ பண்ணிருக்கேன். ஓகே மேம். ஓகே. போன பிரின்சஸ் ப்ளவுஸ் பண்ணீங்களா மேம்? அது நீங்க பார்த்தீங்களா மேம் அவைங்க போட்டிருந்தத? இல்லைங்க மேம். போட்டு பார்த்துட்டு கரெக்ட்டா இருக்கு அப்டின்னாங்க மேம். ஓகே, ஓகே மேம். ஆனா நம்ம இதுல நெட்ல வந்து நீங்க சென்டர்ல நம்ம இது கோடு போட்டோம் இல்லைங்க மேம். ஆமா மேம். அந்த டாட் பிடிக்கலாமா வேண்டாமான்னு கேட்குறீங்க. இல்லங்க மேம். அந்த டாட் வந்து நம்ம ஆ. இந்த டாட் இப்படி வருது இல்லைங்க மேம். ஆமா. அப்ப வந்து நம்ம இங்க இருந்து இங்க நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு இப்படி கொண்டு வருவோம் இல்லைங்க மேம். ஆமா மேம். ஆமா. நேரா இங்க கொண்டு வந்தோம்ல மேம். ஆமா மேம். அந்த சென்டர் டாட்டுக்கு கொண்டு வரோம்ன்னு சொல்லி கேட்குறீங்க. எஸ் மேம். ஆ அது வந்து நம்ம சென்டருக்கு கொண்டு வரலாம் மேம். அப்படி இல்லன்னா அந்த 1.4லயும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த பீஸ தான் நடுவுல இருக்க பீஸ தான் கட் பண்ணிற போறோம்ல. ஓ! சரிங்க மேம். அதனால 2 இப்படி போட்டாலும், அப்படி போட்டாலும் ஒண்ணு தான் மேம். கொஞ்சம் லைட்டா ஒரு 1/4 இன்ச் டிஃபர் ஆகும். அதுக்கும் இதுக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். சென்டரும் எடுத்துக்கலாம். நீங்க அந்த 1.4 வச்சும் கட் பண்ணிக்கலாம். சரிங்க. எஸ் மேம். வரைஞ்சுட்டேன். ஓகே மேம். இப்ப டேப் அப்படியே எடுத்து மேம், நீங்க சைடுல மட்டும் ஆர்ம் ஹோல் சைடுல ஒரு 1/2 இன்ச் இந்த கிளாத் அப்படியே இருக்கட்டும். ஆர்ம் ஹோல் சைடுல ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுங்க. இங்க மேல ஆமா மேம். மேல ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணுங்க. கீழ வந்துருங்க. கீழ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டிருக்கீங்கல்ல, அந்த கீழோட இடத்துல அளவா? ஆமா மேம். அந்த கீழ வந்து பார்த்தீங்கன்னா, 1 1/2 இன்ச் மார்க் பண்ணுங்க. சாரி 1 இன்ச். மேம். என்ன மேம்? கீழ லாஸ்ட்ல அந்த 1 1/2 இன்ச் ஸ்கேல் லைன் இல்லைங்களா மேம்? ஆமா, ஆமா. அங்க வந்து 1 இன்ச் மார்க் பண்ணுங்க மேம். இன்னும் கொஞ்சம் கிளாத்த மேல எடுங்க மேம். ஓகே. இந்த இடத்துல கீழ தானே மேம் பண்ணணும் டவுன்ல. இல்ல மேம். இன்னும் கொஞ்சம் மேல. இந்த இடத்துல இந்த ஆமா. 1 1/2 1 1/2 இன்ச் விட்டுருக்கீங்களா? அங்க வந்து 1 இன்ச் எடுத்துக்கங்க. அது 2க்கும் கிராஸ் லைன் போட்டுக்கங்க மேம். நம்ம போன ப்ளவுஸ்லயும் இது பண்ணோம் ஞாபகம் இருக்கா மேம்? பிரின்சஸ் கட்னா நீங்க கண்டிப்பா இத பண்ணிறணும். எஸ் மேம். போட்டேன். ஓகே மேம். இப்ப கிளாத் எடுத்துருங்க. அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைனுக்கும் ஒரு லைன் போட்டுக்குங்க மேம். மார்க் பண்ணிக்கங்க. அங்க வந்து சிசர் கட் பண்ணுவோம். எஸ் மேம். ஓகே மேம். இப்ப கிளாத் எடுத்துருங்க. இது வந்து பட்டி கிடையாது மேம். அதனால நம்ம ஃபுல் அளவு அப்படியே தான் வச்சுக்குவோம். சரிங்க மேம். ஓகே மேம். இப்ப மேல இருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து 9 இன்ச் மேம். எஸ் மேம். இங்க இருந்து 300 ஆமா மேம். 3.5 எடுத்துக்கங்க. அந்த 3.5 கிட்ட அந்த 9 இன்ச் இருக்க மாதிரி மறுபடியும் நேரா எடுத்துக்கங்க. முதல்ல தள்ளி எடுத்துட்டீங்க. அங்க ஒரு ப்ளஸ் மாதிரி போட்டுக்குங்க. ஆம்ஹோல் சைட்ல இருந்து 5 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க மேம். பெரியவங்க அப்படின்னா நம்ம 5.5 எடுத்துக்குவோம். ஓகே. இது பாப்பா அப்படின்றனால 5 இன்ச் எடுத்துக்குங்க. ஓகே மேம். இப்போ கீழே லைன் போட்டிருக்கீங்களா மேம்? அங்கேயும் வந்து 3 இன்ச் எடுத்துக்கங்க. 3.5 எடுத்துக்கங்க. கரெக்ட்டா அந்த 1 1/2 லைன்லயே போடணும் இல்லைங்க மேம்? ஆமா மேம். மேல இருக்க லைன்ல மார்க் பண்ணுங்க. அது கீழே நம்ம எடுத்துக்கலாம் வளைவு. அந்த இதுக்கு அதுக்கு லைன் போட்டுருங்க மேம். மடிச்சு தைக்கிறதோட லைன் போட்டுக்குங்க. 3.5 எடுத்துக்குங்க. இந்த சைடு 1.5 அந்த சைடு 1.3 வச்சுக்குங்க. சின்ன பொண்ணு அப்படின்ற மேம் இல்ல அந்த சைடு வைக்கக்கூடாது.
நம்ம அந்த 3.5 மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு அவுட்டர்லேயும் இன்சைடும் 2 பக்கம் எடுக்கணும். அதை தான் நடுவில் வச்சுருக்கணும் நம்ம. 3 வருதுங்க மேம். ஆமாம் மேம். அது 3.5. அதுக்கு அங்கிட்டு நீங்கள் 1.3 எடுத்துட்டீங்க. எஸ் மேம். இந்த பக்கம் எடுக்கணுங்களா ஆமாம், மேம்? உள் பக்கமாக எடுத்துக்கணும். நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு தான் நம்ம இப்போ நெக் ரவுண்டு 2.5னா 2 2.25 வச்சுட்டு 1.4 1.4 எடுத்துக்குவோம். ஆனால் இதில் அப்படி வராது. இப்ப நம்ம அவங்களுக்கு வந்து 4 அண்ட் ஹாஃப் எடுத்துட்டு இங்க 1 அண்ட் ஹாஃப் அங்க 1 அண்ட் ஹாஃப் அப்படி தானங்க மேம்? ஆமாம் மேம், அப்படி தான் எடுத்தோம். ஓகே. இப்போ அந்த மேலே இருந்து அது லைன் போட்டுக்குங்க மேம். இப்போ மேலே வந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. ஓகே மேம். இந்த சைடு அப்படியே கிராஸாக எடுத்துக்குங்க மேம். ஓகே. அந்த சைடு மட்டும் நீங்கள் அந்த பெண்டு வந்து கொடுக்கணும், அந்த வளைவா. உள் பக்கம் கர்வ் பண்ணி வெளிப்பக்கம் கொண்டு போய் திருப்பிக்கிங்க. ஆமாம் மேம், இன்னும் கொஞ்சம் பெண்ட் ஆகி வரணும். மேம் ஆம் ஹோல் சைடு மேலேருந்து ஆம் ஹோல் கிட்ட வாங்க. அந்த 5 இன்ச்சுக்கு லைன் போட்டிங்களா, அது லைன் போட்டிங்களான்னு. மேம் நீங்கள் எடுத்தது அந்த ஷேப் நல்லாவே இல்லை மேம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிவிடுங்க. ஒரு லீஃப் மாதிரி நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக வளைவாக எடுத்து. சரி, ஓகே மேம். நீங்கள் வெட்டும்போது அது நல்லா வளைவாக வெட்டிடுங்க மேம். ஓகே ஓகே மேம். ஓகே மேம். இப்போ ஆம் ஹோல் சைடில் ஒரு 1/4 இன்ச் இந்த சைடும் அந்த சைடும் கிராஸ் பண்ணுங்கள் மேம். 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக மேம். பாதியோட மட்டும் மேம், பாதியோட மட்டும் குட்டியாக. சும்மா லைட்டாக இங்கிட்ட ஒரு 1/4, அதாவது ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக. ஓகே மேம். மேம் இப்போ ஓகே மேம். இப்போ இந்த லைனை நேராக கீழே இழுத்துருங்க. நம்ம கீழே ஒரு ஸ்கேலர் லைன் போட்டிருக்கோம்ல மேம், கீழே அந்த 1.3 எடுத்தீங்கல்ல, அதை நேராக கீழே கொண்டு வந்துருங்க. அப்படியே நேராக லைன் போட்டுருங்க. ஓகே மேம். ஓகே மேம். இப்போ ஆம்ஹோல் டெப்த்து மட்டும் மேலே எடுத்துருங்க மேம். விட்டுட்டு மேம் அப்படியே லைட்டாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி எடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப ஆம்ஹோல் டெப்த்து எடுக்க தேவையில்லை. போதும் மேம். ஓகே. இப்போ கட் பண்ணிடுங்க மேம். முன்பக்கம் வந்து நீங்கள் கட் பண்ணிடாதீங்க ஃபோல்டிங்க, ஏன்னா பேக் ஓப்பன் தான் வைக்கிறீங்க. அங்கே வந்து மேம் ஒரு நம்ம டாட் பிடிப்போம்ல 1/4 இன்ச்சு, இந்த 2வது டாட்லாம் ஆம்ஹோல் டாட் பிடிக்கிற மாதிரி அங்கே ஒரு டாட் பிடிக்கணும். அதுக்கு இப்போ மார்க் பண்ணி வச்சுக்குங்க. ஏன்னா போட் நெக் அப்படின்னா அந்த இடம் மட்டும் நமக்கு கொஞ்சம் லூஸ் வரும். எந்த இடத்துல மேம் நெக்கில் இருந்து மேலே இருந்து கீழே ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு டாட் பிடிங்க. ஒரு 1/4 இன்ச் ஒரு 1/2 இன்ச்லேயே நீங்கள் பிடிக்கலாம். ஆமாம் மேம். அந்த சென்டரில் நம்ம ஆம்ஹோல் டாட்லாம் பிடிப்போம்ல, ரொம்ப குட்டியாக இல்லை மேம், கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சுக்கு கொண்டு வாங்க. ஆமாம், 3.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. 3 இன்ச் ஓகே, போதுமானதாக இருக்கும். அங்கே ஒரு டாட் பிடிச்சிக்குங்க, மறந்துடாதீங்க. அதனால தான் இப்போயே மார்க் பண்ணி வைக்கிறோம். நீங்கள் இதை தைக்கும் போது அந்த இடத்துல டாட் பிடிச்சிட்டு தான் தைக்கவே ஆரம்பிக்கணும். ஆமாம், தைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் லூஸ் வரும் நமக்கு. முன்னாடி பின்னாடி கரெக்டாக இருக்கும், முன்னாடி மட்டும் லூஸ் வரும். அங்கே டாட் பிடிச்சிட்டோம்னா லூஸ் வராது, பேக் ஓப்பன் அப்படின்றனால. மேம் முன்னாடி டாட் பிடிக்கிறதுனா பிடிக்கலாம் மேம், இல்லைன்னா வேணாம், விட்டுறலாம். சின்ன பாப்பா தானே, தேவையில்லை, விட்டுருங்க. இருங்க. சென்டர் டாட் வேண்டாம் மேம்.
ஓகே மேம். இப்போ மேல அந்த 1/4 இன்ச் ஆம்ஹோல் சைடு வந்து கட் பண்ணிக்கிங்க மேம். 2 சைடும் 1/4 இன்ச் லைட்டா கிராஸ் பண்ணியிருக்கோம்ல, ஆமாங்க. அத கட் பண்ணிக்கங்க. ஓகே போதும் மேம். ஓகே மேம். கீழ வந்து மடிச்சு தைக்க ஒரு லைன் போட்டுக்குங்க மேம். ஸ்லீவ் வந்து வழக்கம் போல தான் நம்ம எப்பயும் பண்ற மாதிரி. எஸ். ஸ்லீவ் ஹைட் மேம்? ஸ்லீவ் ஹைட் வந்து 4 மேம். ஓகே மேம். 4.5 எடுத்துக்கங்க. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம 2.5 அப்படி எடுக்கணுங்களா மேம்? எடுத்துக்கலாம் மேம். 2.7 எடுத்துக்கங்க மேம். 2.25. ஓகே மேம். ஓகே. ஆர்ம் ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிங்க. 7.25 சொன்னீங்களா? ஓகே மேம். ஒரு 1 இன்ச் வருதுங்க மேம். அப்புறம் தான் லாஸ்ட் லைட்டா. ஓகே மேம். பரவால்ல விடுங்க. இது வந்து ட்ரையல் தானே பார்க்குறீங்க. 1 இன்ச்சே போதும். இவங்களுக்கு அதே மாதிரி 3 இன்ச் அந்த மாதிரி தானே மேம்? இவங்களுக்கு 2.25 மார்க் பண்ணுங்க மேம். 2.25 1.25. 1.5. ஓகே மேம். இப்போ கிராஸ் லைன் போட்டுக்குங்க. ஓகேங்களா மேம்? ஓகே மேம். சூப்பர் மேம். அப்படியே ஆர்ம் ஹோல் டெப்த்தும் போட்டுருங்க மேம். எஸ் மேம். அந்த 1.25க்கு ஒரு 1/4 இன்ச் முன்னாடி வச்சு நீங்க டெப்த் எடுக்க ஆரம்பிக்கணும். அங்கருந்தே நீங்க பிரிச்சுக்கணும். ஓ, இங்கேருந்து இப்படி. ஆமா மேம். கொஞ்சம் டார்க்கா அப்படியே போடுங்க. ஓகே சூப்பர் மேம். ஓகே மேம். ஓகே கட் பண்ணிருங்க மேம். ஸ்லீவ் ரவுண்டு மேம். ஸ்லீவ் ரவுண்ட் வந்து உங்களுக்கு 5.5 மேம். ஓகே மேம். இது வந்து நான் ஜாயின் பண்ணி ஆன்லைன் கிளாஸ் வந்து எப்படி நடந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.